ஹை ஃப்ரெண்ட்ஸ், அரசியலும் எருமைகளும் தளம் தமிழக மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறது. வானிலை சரியில்லாத சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்கிறது. தமிழகத்தில் கிட்டத்தட்ட சென்னையில் மிகுந்த மழை 22 நாட்கள் அடிக்கும் என்கின்ற வானிலை அறிக்கை தகவல் வெளியாகிறது. அதனால் சென்னையில் வசிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய உணவு கட்டுப்பாடுகளை சரியாக அமைத்துக் கொள்ளுங்கள். தேவையான பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். மழையினால் சென்ற டிசம்பர்களிலே சென்ற ஆண்டுகளுக்கு முன்னாடி பட்ட அனுபவம் இருக்குது. அதனால் தேவைப்படும் பொருட்களை முன்கூட்டியே பெற்று வச்சிங்க. ஒரு 15-20 நாளுக்குள்ள பொருட்களை வாங்கி வைப்பது சிறந்தது. அதே போல் நீங்கள் போகும்போது வெளியே செல்வதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது மழை காலத்தில். ஏன்னா மழை 2 நாட்கள் நன்றாக அடிக்கும் என்கிறார்கள். அதை கணத்தில் கொண்டு சென்னை மற்றும் மழை எங்கெங்கெல்லாம் பெய்கிறதோ கவனமாக இருக்க வேண்டும் மக்கள்.